வந்து மைக் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைக் மாட்டியிருக்கோம். அதானே வாங்கினதுக்கு எதாவது பண்ணுமா இல்லையா? இது ஆல்ரெடி எவனோ வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்து இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு கொடுத்து விட்ட ப்ராடக்ட் மாதிரியே இருக்குது. இதை கழட்டிக்கலாம். இல்லை என்னடா நல்லா தான்டா கேட்கும். அது ஆரம்பிச்சிட்டியா? ஹாய் ஆரம்பிச்சிட்டியானே ஒரு 100 தடவை. பரவாயில்ல, சரி பேசு. ஹலோ, இன்னைக்கு எதுக்கு இங்கே வந்திருக்கோம்? இந்த வீடியோ எதுக்கு பண்ணுறோன்னா, சேனல் ஆரம்பித்து போன வீடியோவில் ஆடியோ கேவலமாக இருந்துச்சு. தெரியாமல் யூடியூபர்னு சொல்லி மைக்கு வேணும், கேமரா வேணும், கோப்ரோ வேணும், அனுப்பி ஆமாம் அடம் பிடிச்சி ஒரு மைக்கை வாங்கியிருக்காங்க. நாங்கள் வந்து மைக் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கையால் அன்பாக்ஸ் பண்ணு. நான் கிளிப்பேன். அதுதான் எங்களுக்கு வேணும். நீ அன்பாக்ஸ் பண்ணு. இதுதான் அந்த மைக். நாங்கள் இதையும் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ணுங்க. அவ்வளோ தனியாக மாண்டேஜ் அதே அன்பாக்ஸ் ஆயிருக்கு. இரு கட் பண்ண வேணாம். வேணாம் இதோ கட் பண்ண வேணாம். இதுதான் அந்த மைக் நாங்கள் வாங்கியிருக்கிறது. வந்து வயர்லெஸ் தானே. இதில் சார்ஜ் இருக்குமா? இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கணும். லாங் ப்ரெஸ் பண்ணுமா ப்ரோ? ஆமாம், ஆன் ஆயிருக்கு ப்ரோ. ஸோ வந்து இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். அந்த பட்டன் எங்கேயோ இருந்துச்சு, அந்த சைடில் இருக்கும். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். இது வந்து ஐஃபோனில் மட்டும் தான் போட முடியும் ப்ரோ. இது ஆன் ஆகலை ப்ரோ. ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆயிடுச்சுன்னா இப்படி பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இதில் சொல்லுங்க, லைட்டிங் தானே, எப்படி சொல்லுன்னா என்ன சொல்லிட்டீங்களா? நம்ம டெஸ்டிங் வீடியோ தானே. ஹலோ, மைக் டெஸ்டிங் 1 2 3. என்னமோ பேசுகிறேன். ஒலி அண்ட் சர்வீஸ் வழங்குவார்கள் ஃப்ளோரிடா vlogs. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைக் மாட்டியிருக்கோம். ஆமாம், இந்த ஆடியோலாம் போடணும்ல. இந்த ஆடியோ வந்து அந்த வீடியோவில் போடணும்ல. அது எடிட் பண்ணுறோம் கவலைமே. மைக்கில் பேசு. வீடியோ ஆன் பண்ணால் தான் பேசணும். அப்புறம் போனதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல, ஆன் ஆகல. ஒயிட்டில் கூட வேணாம். இப்போ பேசுங்க, வீடியோ ஆன் ஆயிடுச்சு. ஓகே, கேட்குது. என்னோட இதில் வந்து நார்மலில் தான். ஆமாம், இது வந்து நார்மலில் இருக்குது. அதில் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்குது. இருக்கிறவங்களாம் நம்மள ஏதோ பிளாகர்னு பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, யாராவது யூடியூப்ல நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஒரு அப்கமிங் செலிபிரிட்டி விளாகர்ஸ்ன்றதை நம்ம இப்போயே வந்து காட்டுறோம். ஆனால் வந்து சேனல் ஆரம்பிச்சிக்கும் போது நாங்கள் செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு தெரியுற ஒரே ஆள் நம்ம மட்டும்தான். என்ன பார்க்குற? நீயே எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு என்னை என்ன கொடுத்து விட்றேன்றியா? நோ வேஸ்ட், நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஆக்சுவலாக வந்து இது வாங்கினப்பே இதில் ஒன்று உங்களுக்கு காட்டணும்னு நினச்சோம், மறந்துட்டோம். இது ஆல்ரெடி எவனோ வாங்கி ஓப்பன் பண்ணி பார்த்து இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு கொடுத்து விட்ட ப்ராடக்ட் மாதிரியே இருக்குது. ஏன்னா இந்த ஓப்பன் பண்ணது, இந்த பாக்ஸ் பேக்கேஜிங் அப்படிலாம் இருந்துச்சு. பாக்ஸுக்குள்ளே வந்து வழக்கமாக கொடுக்குற சிலிக்கா ஜெல் ஒன்று இருந்துச்சு. இது தேவையில்லை, சாப்பிட்டு செத்து போங்க. அதுக்கப்புறம் 2 டைப்-C கேபிள். நீங்கள் ஐஃபோனுக்கு வாங்கினாலும் டைப்-C கேபிள் தான் கொடுப்பாங்க. அவ்வளோதான் இப்போதைக்கு. நீங்கள் எதுவும் சொல்ல விரும்பப்படுறீங்களா? ஆமாம், நாய்ஸ் கேன்சல் ஆன் இருக்குல்ல, அதான் பேசுகிறா. ஹலோ, எனக்கு தெரியாத கொடுத்து பேசுனா நான் என்ன பண்ண முடியும்? இதை பற்றி எனக்கு என்னென்ன இனிமேல் நீ அதில் தான் பேசணும். அதனால தான் என்னை பற்றியே மாட்டி விட்டேன். இது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது ஆக்சுவலாக ஒரு மைக். ஆமாம், அதாவது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா பேசிக்காக நீங்கள் காசு கம்மியாக வாங்குற மைக் வந்து இது ஒன்று தான். ஆமாம், நான் இப்போ அந்த கேமராவில் பேசணுமா இந்த கேமராவில் பேசணுமா? அதாவது ஆரம்பித்து கொஞ்சம் காசு வந்ததுக்கப்புறம் எதனாலும் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆர்வக்குள்ளாரா பண்ணாதீங்க. வந்து கேமரா வேணும், அது ஆமாம், இது இருந்தால் தான் நான் இது பண்ணுவேன். மேக் வேணும். ஆமாம், அடுத்து வந்து எடிட்டிங்க்கு மேக்புக் கேட்டிருக்கேன். ஒரு ஆள் வேலைக்கு வேணும் எல்லாம் கேட்குறேன். இல்லை, இப்போதைக்கு வந்து மேக்புக் தான் கேட்டிருக்கேன். அந்த மேக்புக் வாங்கி ஒரு 2 வாரத்தில் வந்து எடிட்டிங்க்கு ஆள் வேணும்னு கேட்டுருவேன். பிரச்சனை இல்லை. ஃபோட்டோகிராஃபிக்கு இப்போதைக்கு அவர் இருக்கார், பிரச்சனை இல்லை. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ஆள் வைக்கிறதா எங்கள் சேனல் ஹெட்டுக்கிட்ட பேசியிருக்கோம். இது ஆன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் லைட் எரியும். இந்த ப்ளூ கலர் லைட் எரிஞ்சுச்சா ஆன்லன்னு அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் இப்படி ஒரு சவுண்டு கேட்டுட்ருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு சைடில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ஒரு பட்டன் இருக்குது ப்ளூ கலரில். ஸோ அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா பச்சை கலரில் மாறிடும். இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணதுக்கப்புறம்
சுற்றி இருக்கிற வாய்ஸ்லாம் கேட்குதா இல்லையான்னு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறத பொறுத்து தான் அதை வச்சிருக்கிறதா இல்லை வந்து ரிட்டர்ன் போடுறதா நாங்கள் முடிவு பண்ணுவோம். இல்லை ரிட்டர்ன் போட்டுட்டு வேறு ஏதாவது நல்ல மைக்காக வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இருக்கும். அப்படி தானேங்க? அப்போது ரிட்டர்ன் போட்டு ரீஃபண்ட் வாங்கிடுவோன்றியா? எதுக்கு மைக்கு? அதானே சேனல்ன்றேன். எடுத்து மூடிட்டு போயிடுவோமா? எதுக்கு ஆரம்பிச்சோன்னு எங்களுக்கே தெரில. பட் இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்காதீங்க, போய் வேலையை பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணுறேன். அந்த காத்துக்கருப்பு கலையோட டெம்ப்ளேட் இந்த இடத்துல போடுங்க, கரெக்டாக இருக்கும். நீ தான் எடிட்டரு? ஆமாம், நானே போட்டுக்கிறேன். நான் தான் எடிட்டர், நானே போட்டுக்கிறேன். அவ்வளோதான். சரி, சுற்றி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து எங்களை உண்மையிலேயே விளாகர் நம்ப வச்சுருவாங்க. எங்களை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி சையாலாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இந்த மைக்கோட ரேஞ்சை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி நாய்ஸ் கேன்சலேஷன் எப்படி இருக்குன்னு, ஏன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் அந்த பட்டனை வந்து ஆல்ரெடி அமுக்கி தான் வச்சுருக்கேன். அதுவும் எப்படி இருக்குன்ற செக் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க. செடி ஆக்சுவலாக வந்து இந்த மைக்கோட ரேஞ்ச் வந்து 50 மீட்டர்னு போட்டிருந்தாங்க. 50 மீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் எடுக்குன்னு அதை நாங்கள் போய் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் 50 மீட்டர் மெஷர் பண்ணுறதுக்கு எதுவும் எங்ககிட்ட இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து போகிறோம். இப்போ வந்து ரோடை கிராஸ் பண்ணுறோம். கேட்குதான்னு தெரியல. நீ ஏதாவது பேசு, அப்போ தான் ஆடியில் கேட்குதா இல்லைன்னு தெரியும். அமைதியாக இருந்தால் எப்படி கேட்கும்? போயா. சரி, இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். டிஸ்கனெக்ட் ஆகலை, இன்னும் பச்சை லைட் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஹாய், ஸ்டில் பச்சை லைட் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. கேட்குதா? இந்த ரோட கிராஸ் பண்ணுமா? இல்லை, அவ்வளோ தூரம் போனீங்கன்னா 50 மீட்டர் தாண்டிடும். ஸோ வந்து கேட்குதா, தெரியுதா? இவ்வளோ தூரத்தில் இருக்கும். கேட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். கேட்கலாம் சொல்லுங்க, அமேசானில் ரிட்டர்ன் போட்டுருவோம். அவ்வளோதான். ஒரே வருவாங்க, போலீஸ் வண்டி வருது. அவங்க போனதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவ்வளோ என்விரான்மெண்டல் நாய்ஸில் இருக்கிறப்ப நாய்ஸ் கேட்குதான்னு சொல்லுங்கள். பின்னாடி லாரியெல்லாம் போகுது, அந்த சத்தமும் கேட்டிருக்கணும். பார்ப்போம், கேட்கலன்னா பெஸ்ட்டு தான். ஓகே, இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு எடிட்டில் தான் எனக்கு தெரியும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் பெட்டர் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து போடுங்க. 2 மைக்கில் பேசுகிறேன் பார்த்தீங்களா? போடுங்க. மைக் வச்சு ஏதாவது பண்ணணும் அதானே, வாங்கினதுக்கு எதாவது பண்ணுமா இல்லையா? இந்த இதை கழட்டிக்கலாம். அப்படி வந்தீங்களா? மாட்டுற கஷ்டம், இவர் மாட்டுவார். இப்போ பாருங்க, கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயம். ஆஃப் பண்ணிட்டு மாட்டினா கூட சத்தம் கேட்காது. என்ன மாட்டிட்ட? யூ கியூட் ஃபெலோ. தாத்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தாத்தா? பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சீப்பு. இதோட விலை ஜஸ்ட் 3600 சில்லற, 3600. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேணும்னா வாங்கிக்கோங்க. லிங்கை கீழே போட்டுறேன். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது. யாராவது பார்த்து ப்ரொமோஷன் பண்ணால் கொடுங்க, பண்ணி தரோம். யாரும் பார்க்க மாட்டாங்க, எதிர்பார்க்காதீங்க. ஆமாம், ப்ரொமோஷன் என்னன்னா கீழே வந்து எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியா வந்து கீழே கொடுக்குறோம். அதில் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். சப்ஸ்கிரைப் அங்கே வந்து ஃபாலோ தான் பண்ண முடியும். சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே வெட்டியாக இருக்கிறவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சேக்கடி ஓப்பன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஸ்வாகத். மதுரைக்காரனு கையே கத்தி வரல பீச்ரா. யார்கிட்ட கட்சியை பிடிச்சி பேசுற?